Some facts about Bruce Lee. Fact number 1. Bruce Lee இந்த உலகத்துல வாழ்ந்த காலம் என்னமோ 32 வருஷம் தான். அதுக்குள்ள எத்தனையோ சாதனைகள் படைச்சிருக்காரு. அவர் ஒரு நாளைக்கு 5000 பஞ்ச் பிராக்டிஸ் பண்ணுவாராம். ஒரு செகண்ட்ல 9 பஞ்ச் பண்ணுவாராம். ஃபேக்ட் நம்பர் 2. ப்ரூஸ் லீ கண்டினியூஸா 1500 புஷ்அப்ஸை 2 கையாலையும், 400 புஷ்அப்ஸை ஒரு கையாலையும், 200 புஷ்அப்ஸை 2 விரலாலையும், 100 புஷ்அப்ஸை ஒரு கட்டை விரலாலையும் எடுப்பாராம். அது மட்டும் இல்லாம 60 செகண்டுக்கு 82 புஷ்அப்ஸ் எடுப்பாராம். ஃபேக்ட் நம்பர் 3. 1 இன்ச் தூரத்துல இருந்து அவர் குத்துற பஞ்ச் 75 கிலோ எடுத்து நம்ம மேல போட்ட ஃபீல் இருக்குமா. ஆப்போசிட்ல நிக்கிறவரு 5ல இருந்து 6 மீட்டர்ஸ் தள்ளி விடுவாங்களாம். ஃபேக்ட் நம்பர் 4. இப்படிப்பட்ட ப்ரூஸ் லீ கிட்ட ப்ரூஸ் லீ நல்லா பயப்படுறாங்க, ஆனா நீங்க யாருக்கு சார் பயப்படுவீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. அதுக்கு ப்ரூஸ் லீ சொல்றாரு, 1000 அடிமுறைகளை கத்து வச்சிருக்கான் பாரு, அவனை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். ஆனா ஒரு அடிமுறைய 1000 வாட்டி கத்துக்கிறான் பாரு, அவனை பார்த்து பயப்படுவேன்னு சொன்னாராம்.